நெக்ஸ்ட் வந்து IFB Senorita aqua VX 6.5 kg 1000 RPM வாஷிங் மிஷின் டெமோ காட்டுறேன். இப்போ டெமோ காட்டிக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் பார்த்தீங்கன்னா aqua எனர்ஜி 5 ஃபீச்சர்ஸ் இருக்கும். 3D வாஷ், ட்ரெஷர் மூன் ட்ரம், லாண்ட்ரி ஆட் ஆப்ஷன், பிக் டோர் ஓப்பனிங். சரி, ஓப்பனிங் பார்க்கும்போது நம்ம பார்த்தீங்கன்னா தனி வாட்டரோட ஃப்ளோ இருந்தாலும் சரி. ரெண்டே 2 துணி இருக்கு. குயிக் வாஷ்ல 32 4 year 10 year வாரண்டி. அந்த இடத்துல வந்து பார்க்கணும், இந்த இடத்துல அந்த துணியில லிக்விட் இருக்கிற கரைக்கு அதே விஷயம் இருக்கும். துணியை கரைய மாதிரி போட்டுக்கலாம். தண்ணியோட ஃப்ளோ ஆயிடுச்சு. இந்த தண்ணியோட ஃப்ளோ எப்படி காட்டுறேன். ப்ரீ வாஷ், அடிட்டிவ், மேன் வாஷ் போட்டால் வந்து ஆஃப்டர் வாஷிங் இதை வந்து ஆகணும். இந்த கம்ஃபோர்ட் ஊற்றிக்கலாம். இல்லாமல் பெர்ஃப்யூம் ஆஃப்டர் வாஷிங் நான் கடைசியாக போட்ட மாதிரி இதான் ப்ரீ வாஷ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்பிடேட் ஏரியாச்சுன்னு போடலாம். இந்த மேன் வாஷ் ஃபுல் அண்ட் ட்ரை, ஆக்ஷன் ட்ரைலாம் தண்ணி எடுக்குது. ஆஃப்டர் வாஷ் கம்ஃபர்ட் இருக்கலாம். தண்ணியெல்லாம் ஒரு ஃப்ளோ ஆகிட்டு இருக்கும்போது நல்லா தெரியும். அப்படியே சோப்புல வருதுங்க. பவலோட சோப்பு எப்படி பாப்புலர் மாத்திட்டு வந்துச்சு நம்ம 3D வாஷ். ரப்பர் மடத்தை தண்ணியில இருக்குது. அப்படியே தண்ணியில போன உப்புல வந்துடும்.